පියාණනේ. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දෙවදරුවනි, இந்த காலையில எங்களுடைய தலையங்கம் මේ උදෑසනත් අපගේ තේමාව Jesus paid it all. Where is my title? இயேசு எல்லாவற்றையும் கட்டி முடித்தார். යේසුස් වහන්සේ සියල්ල ගෙවා අවසන් කළා. டெட்டலஸ்டாய் ටෙටලස්ටායි யோவான் 19ஆம் அதிகாரம் යොහන් 19 වෙනි 30ஆம் පරිච්ඡේදය வசனத்திலே 30 වෙනි පදයේ ஆண்டவர் சொன்னார், ස්වාමීන් වහන්සේ කිව්වා எல்லாம் முடிந்தது. සියල්ල තීන්දුව වුණා. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලෙලූයා. வாசிப்போமா? யோவான் 19:30. යේසුස් වහන්සේ කාඩිගත් පසු තීන්දුව උනේය කියා හිස නමා තමන් ආත්මය බාර දුන්සේක. இயேசு காணியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஹalleluya. හලෙලූයා. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත ස්වාමීන් වහන්සේගේ දරුවෝ, இயேசு சிலுவையிலே வீர முழக்கம் விட்டார். යේසුස් වහන්සේ ඒ කුරුසයේදී උන්වහන්සේ ශබ්ද නැගුවා. ஆமென். ආමෙන්. உன்வாசே ஜெயகோஷா நகுவா. அவர் வீர முழக்கமிட்டார். ஆமென் කියන්නකෝ. ஆமென் சொல்லுவோம். ஹalleluya. ஹalleluya. நீங்க நாங்க ஹalleluya சொல்ற மாதிரி இல்ல. ඔබත් මමත් හලෙලූයා කියනවා වගේ නෙවෙයි. உங்களுக்காக ஜெயிச்சவர் ඔබ වෙනුවෙන් ජයගත්තා වූ பரலோகத்துல, වහන්සේ. சாரி, கொல்கதா மலையில ඒ ගොල්ගොතා කන්දේ வீர முழக்கம் விட்டார். උන්වහන්සේ ජය ഘോഷා නැගුවා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. அவருக்கு இருந்த எல்லா அவமான நிந்தனைகள் மத்தியிலே, උන්වහන්සේට තිබුණා වූ සියලු නින්දාවන් සහ எல்லாம் අපහාසයන් මැද, எல்லாம் புறக்கணிப்பு மத்தியிலே, සියලු ප්‍රතික්ෂේප වීම මැද, எல்லாம் வேதனைகள் மத்தியிலே සියලු වේදනාවන් මැද பார சிலுவையை ඒ சுமந்து බර කුරුසිය උසුලා எங்கள் ගනිමින් கடனை இயேசு கட்டி අපගේ ණය යේසුස් වහන්සේ ගෙවා எல்லாம் முடிந்தது සියල්ල තීන්දුව என்று වුණා. வீர முழக்கம் விட்டார். එසේ කියමින් උන්වහන්සේ ප්‍රීති ഘോഷා නැගුවා. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දෙවදරුවනි, 613 நியாயப்பிரமாணங்கள், 5613 நான் குற்றவாளி, මම වැරදි நான் කරුවේ, எதுக்கும் தகுதி இல்ல, මම කිසිවකට நான் සුදුසු சரியே නැහැ, இல்ல, මම හරි நான் නැහැ, உருப்படவே மாட்டேன், මට හරියන්නේම නැහැ, நான் சபிக்கப்பட்டவன். මම ශාපලද්දෙක්. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයනි, 613 விரல்கள் எனக்கு நேராய் நீட்டி இருக்க ආඥාවන් 613ක ඇඟිලි මා වෙත දිගු වී තිබෙන අවස්ථාවක இயேசுவின் அன்பின் கரம் என்னை பிடித்தது. යේසුස් වහන්සේගේ ප්‍රේමයේ දෑතින எத்தனை பேருக்கு ஆமென் சொல்ல முடியும்? කී දෙනෙකුට පුළුවන් ஹalleluya. ආමෙන් කියන්න? හලෙලූයා. 613 நியாயப்பிரமாணங்கள். ආඥාවන් நீ 613 சரியில்லை, නුඹ හරි නැහැ, நீ உருப்பட மாட்ட, නුඹට හරියන්නේ நீ නැහැ, சபிக்கப்பட்டவன், නුඹ நீ ஒரு ශාපලද්දේ, சாபம் නුඹ ශාපයක්. சொல்லும் பொழுது එසේ කියන විට இயேசு தம் கரத்தை நீட்டி යේසුස් වහන්සේ තමගේ දෑත දිගු කර என்னை காப்பாற்றினார். මාව ආරක්ෂා කළා. நியாயப்பிரமாணம் என்னை காப்பாற்றவில்லை, ව්‍යවස්ථාව නොවේ මාව ගැලවුවේ, கிருபை என்னை ඒ காப்பாற்றியது. කරුණාව මාව ආරක්ෂා කළා. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. ஹalleluya. හලෙලූයා. கிருபை என்னை ඒ காப்பாற்றியது. කරුණාව මාව ආරක්ෂා ஆகையால் කළා. தான் வேதம் சொல்லுகிறது, ඒ නිසා දේ වචනේ කියනවා ஒருவரும் பெருமை பாராட்ட வேணாம். කවුරුත් පාරට්ටු කරගන්න එපා. ஆமென். ආමෙන්. நீங்கள் ரட்சிக்கப்பட்டது හේතුව ඔබ ගැලවීම ලැබුවේ உங்கள் கிரியையினாலே அல்ல, ඔබගේ ක්‍රියාවල් නිසා නොවේ, தேவனுடைய கிருபையினாலே. දෙවියන් වහන්සේගේ කරුණාව තුලින්. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලෙලූයා. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයිනි, எசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. යெசாයා 53 4 වෙනි පදේ කියනවා. நாங்கள் 4ஆம் வசனத்துக்கு கீழே வாசிக்கும் பொழுது අපි 4 පළවෙනි පදේ සිට 15ට කියවන විට இயேசு கிறிஸ்து மரிக்க போகிறார். යේසුස් වහන්සේ මරණයට පත් වෙන්නට යනවා. அவருடைய பாடுகளின் நிமித்தம் උන්වහන්සේගේ දුක හේතුවෙන් எங்களுக்கு சுகம் வரப்போகிறது. අපේ සුවය ලැබෙන්නට යනවා. எங்களுடைய மீறுதல்களை அவர் சுமந்து கொள்வார். අපගේ ඉවත් හොයාම උන්වහන්සේ උසුලා ගත්තා. எல்லாவற்றையும் குறித்து எசாயா 700 வருஷத்துக்கு முன்பதாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். අවුරුදු 700කට කලින් යෙසායා දිවසිවරයා අනාගත වාක්‍ය කියනවා. வாசிப்போம். අපි කියවමු. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். போதும். Thank you.
සැබවින්ම උන්වහන්සේ උසුලාගත්තේ අපේ දුක්ය, දරාගත්තේ අපේ ශෝකයය. එසේ වී නමුත් උන්වහන්සේ දඬුවමද දෙවියන් වහන්සේගෙන් පහරද පීඩාවද ලැබූ කෙනෙකයි අපි සිතීමුව. නමුත් උන්වහන්සේ තුවාල ලැබුවේ අපේ අපරාධ නිසාය. පොඩි කරනු ලැබුවේ අපේ අයුතුකම් නිසාය. අපට සමාදානය ගෙන දෙන දඬුවම උන්වහන්සේ පිටට පැමුණුනේය. උන්වහන්සේගේ පහරවලින් අපට සුවය ලැබී තිබේ. අපි සියල්ලෝම බැටළුවන් මෙන් මුලා වී එකිනෙකා තම තමාගේම මාර්ගයට හැරී ගියෙමුව. ස්වාමින් වහන්සේද අප සියල්ලන්ගේ අයුතුකම උන්වහන්සේ පිට තැබූසේක. උන්වහන්සේට පීඩා කළ විට උන්වහන්සේ යටත් වී තමන්ගේ මුඛය නෑර සිටිසේක. මරන්ට ගෙන යන බැටළු පැටවකු මෙන්ද බැටළු දෙනක් ලෝම කපන්නන් ඉදිරියෙහි නිශ්ශබ්දව සිටින්නක් මෙන්ද උන්වහන්සේ තමන් මුඛය නෑර සිටිසේක. ஹalleluya. Hallelujah. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දේවදරුවනි, இப்படிப்பட்டதான ஒரு நாளிலே මේ ආකාරයේ වූ දවසක இயேசு கிறிஸ்து යේසුස් වහන්සේ சிலுவையிலே කුරුසියේ எங்களுக்காக தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். අප වෙනුවෙන් තමන්ගේ ජීවිතය උන්වහන්සේ කැප කළා. ஹalleluya. හලලූයා. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයනි, இயேசு சொன்னார், යේසුස් වහන්සේ திருடன் කිව්වා திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகின்றார். සොරා එන්නේ සොරකම් කරන්නටත් මරන්නටත් විනාශ ආගයාල් நான் කරන්නට. வந்ததோ නමුත් මම ආවේ ஜீவன் அளிக்கவும் ජීවනය දෙන அந்த පිණිස. ஜீவன் பரிபூர்ணப்படவும். ඒ ජීවනයේ සම්පූර්ණ වන පිණිස. Hallelujah. හලලූයා. Jesus paid it all. යේසුස් වහන්සේ සියල්ල ගෙවා නිම කළා. Jesus paid it all. යේසුස් වහන්සේ සියල්ල ගෙවා නිම කළා. Tetelestai. ටෙටලස්ටයි. It is done. It ඒක is finished. අවසන්. Amen. Amen. Hallelujah. Hallelujah. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දේවදරුවනි, இயேசு கிறிஸ்து எனக்காய் எல்லாவற்றையும் அங்கே முடித்தார். යේසුස් වහන්සේ මා වෙනුවෙන් සියල්ල අවසන් කළා. Amen. Amen. Hallelujah. හලලූයා. கேள்வி என்னன்னா, ප්‍රශ්නය මොකක්ද? அந்த பரிபூர்ண ஜீவனை நான் வாழ்கிறேனா? ඒ අධික ජීවනයේ තුල මා ජීවත් වෙනවාද? ரெண்டு கைக்காக ஸ்தோத்திரம். ඒ අත් දෙක නිසා ස්තුතියි. யா அத்த கணிசா சர்மனுக்கு இவர கரண்ட் போடுவோம் அந்திம වෙනතුරු. ஆமென். ஹalleluya. හලලූයා. ஆமென் சொல்லுங்களே. ආමෙන් කියමු. Hallelujah. හලලූයා. ஆமென். ආමෙන්. இயேசு தம்முடைய ஜீவனை கொடுத்தார். යේසුස් වහන්සේ තමන්ගේ ජීවනය දුන්නා. ஏனென்றால் நான் ஜீவன் அடையவும், හේතුවේ මම මේ ජීවනය ලබා ගන්න පිණිසත්, ஆண்டவரே நான் அந்த பரிபூர்ண ஜீவனை பெற்றுக்கொள்ளவும். ඒ පරිපූර්ණ ජීවනය මා ලබා ගන්නා පිණිසත්. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දේවදරුවනි, இன்றைக்கு இயேசு எனக்காய் மரித்தார் என்றது எங்களுக்கு நன்றாக தெரிஞ்ச விஷயம். අද යේසුස් වහන්සේ මා වෙනුවෙන් මැරුණා කියන එක අපි හැමෝම දන්නා දෙයක්. இயேசு என் தண்டனை ஏற்றுக்கொண்டார் என்பது எனக்கு தெரிஞ்ச விஷயம். යේසුස් වහන්සේ මගේ දඬුවම බාරගත්තා කියලා අපි හැමෝම දන්නවා. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලලූයා. ஆனால் නමුත් இயேசு சம்பாதித்த ஜெயத்தை, යේසුස් වහන්සේ උපයා ගත්තා වේ ජයග්‍රහණය, இயேசு முடித்ததை, යේසුස් වහන්සේ අවසන් කළා அதன் වේ நிமித்தம் දේ, எனக்கு வந்த வெற்றியை ඒ හේතුවෙන් මට පැමිණියා වේ ජය, நான் வாழ்கிறேன். ඒ තුල මම ජීවත් වෙනවද? ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හලලූයා. ஒரு உதாரணமாக, උදාහරණයක් වශයෙන් ஒருவர் உங்களுக்காக ஒரு சொத்தை எழுதி வைப்பாரேயானால், යමෙක් ඔබ වෙනුවෙන් යම් වස්තුවක් ලියා තබනවා නම්, ஆமென், அவருடைய மரணத்திலே ඔහුගේ මරණයේදී சகல சொத்துவத்துகளையும், ඒ සියලු සැප සම්පත්, எல்லா ஆசீர்வாதங்களையும், සියලු ආශිර්වාදයන්, தோட்டங்களையும் நகநட்டுகளையும், එයාට තිබුණා වේ වතු සහ සියලු රන් பேங்க்ல විදි இருந்த බඩු, எல்லா பேலன்ஸையும், බැංකුවේ තිබුණා සියලු මුදල්. ஹalleluya, හලලූයා. உங்க பேரிலே ஒருவர் எழுதுவாரேயானால், ඔබගේ නමට යම් කෙනෙක් ලියනවා නම්, அதை நீங்கள் அறியாமல் இருந்தால் ඔබ ඒ ගැන නොදැනුවත් නම් என்ன பிரயோஜனம்? මොකක්ද ප්‍රයෝජනය? ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලලූයා. ஹalleluya. Hallelujah. நான் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுவேன். මම ජීවිත කාලේ පුරාම දුක් ஏன்னா විඳි. எனக்கு தெரியல. හේතුව මම දන්නේ නැහැ. எனக்காக ஒரு சொத்து எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. මා වෙනුවෙන් යම් වස්තුවක් ලියා තිබෙන බව. ஆமென். ආමෙන්. ஹalleluya. கொஞ்சம் இது டவுன்லோட் ஆக இன்னைக்கு கொஞ்சம் டேட்டா ஸ்லோ, சாரி, இன்டர்நெட் ஸ்லோ. ஆமென். கொஞ்சம் டவுன்லோட் ஆக டைம் ஆகும். கொஞ்சம் என்னோட வேலை செய்யுங்க. ஆமென். மாத்துக்க போட்டா வெடக்கறானே. ஹalleluya. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලලූයා. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයනි, இயேசு பாடுபட்டது உண்மை. යේසුස් වහන්සේ පීඩා විඳ இயேசு බව ඇත්ත. என்னுடைய ஸ்தானத்தை எடுத்தது உண்மை. උන්වහන්සේ මගේ ස්ථානය අරගත් බව ඇත්ත. பிரியமானவர்கள், இயேசு முடித்ததை, ප්‍රේමවන්තනි, යේසුස් වහන්සේ අවසන් කළා වූ දේ, அதன் நன்மையை එහි යහපත, நான் வாழ்கிறேனா? ඒ තුල මම ජීවත් වෙනවද? ஆமென்.
Amen. ஹalleluya. அந்த Hallelujah. பரிபூரண ஜீவனுக்குள்ளே நான் ඒ வாழ்கிறேன். පරිපූර්ණ ජීවනයේ තුලම ජීවත් அப்படி වෙනවා. இல்லாவிட்டால் එසේ නැතිනම් இயேசு சம்பாரிச்ச சகல சொத்துக்கும் යේසුස් වහන්සේ උපයාගත්තා වූ සියලු සැප සම්පත් நான் ஒரு වලට சுதந்திரவாளியாக நான் வாழவில்லை என்பதுதான் உண்மை. මම උරුමකාරයෙක් නොවේ කියන එක තමයි ඒකේ තේරුම. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත இயேசு දේවදත්තනි. சம்பாரிச்ச சொத்துக்கு යේසුස් වහන්සේ උපයාගත්තා වූ ඒ වස්තුවට ஆமென் நான் ஒரு சுதந்திரவாளி. මම උරුමකාරයෙක්ද? ஆமென் சொல்லுங்களேன். ஹalleluya. Hallelujah. அந்த சுதந்திரவாளியின் சுதந்திரத்தை ඒ උරුමකරුවාගේ උරුමය நான் அனுபவிக்கிறேனா? මම භුක්ති විඳිනවද? இயேசு மரித்தது යේසුස් වහන්සේ මැරුණේ நான் ஜீவன் அடையவும் මම ජීවත් වන எனக்கு පිණිස பரிபூர்ணம் உண்டாகவும். මට පරිපූර්ණත්වය ඇතිවන පිණිස. ආමෙන් சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. Hallelujah. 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 I have come that they may have life and have it in full. Amen. இயேசு சொன்னார், நான் வந்தது அவைகளுக்கு ஜீவன் அளிக்கவும், යේසුස් වහන්සේ කිව්වා මම ආවේ වට ජීවනය දෙන அந்த පිණිස. ஜீவன் ඒ பரிபூர்ணப்படவும். ජීවනය අධික වන පිණිස. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. ஆகையால இயேசு சம்பாரிச்சா, ඒ නිසා යේසුස් වහන්සේ උපයාගත්තා. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයනි. இன்றைக்கு அந்த இயேசு சம்பாரிச்ச ஆவிக்குரிய අද යේසුස් වහන්සේ උපයාගත්තා වූ ආත්මික சரீர பிரகாரமான ශාරීරික அங்கே பலவிதமான பிசாசின் கிரியைகள்ல இருந்து ඒ නොයෙකුත් යක්ෂයාගේ ක්‍රියාවල් වලින් பொருளாதாரத்துல ආර්ථිකයෙන් நான் இன்னைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். අද මම නිදහස ලබා තිබෙනවාද? ஆமென். ආමෙන්. அல்ல ரட்சிப்பு என்ற பேக்கேஜ்ல ගැලවීම කියනවා මේ පැකේජ් එක ඇතුලේ உங்களுடைய சரீர பிரகாரமான சுகம் இருக்கு. ඔබගේ ශාරීරික සුවය තිබෙනවා. பிசாசின் மேல ஜெயம் இருக்கு. යක්ෂයා කෙරෙහි ජය තිබෙනවා. ஆமென். ஆமென். உங்க பொருளாதார ஆசீர்வாதம் ඔබගේ இருக்கு. ආර්ථික ආශිර්වාදය තිබෙනවා. ஆமென் சொல்லுங்க. ஆமென் කියමු. இது எல்லாமே சால்வேஷன் என்ற பேக்கேஜ்ல வருது. මේ හැම දෙයක්ම මේ ගැලවීම කියනවා පැකේජ් එක ඇතුලේ තිබෙනවා. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் කියමු. நாங்கள் இயேசுவை பணத்துக்காக தேடுவதில்லை. අපි යේසුස් වහන්සේව හොයන්නේ මුදල් වලට නොවේ. நாங்கள் இயேசு கர்த்தர்னால தேடுறோம். අපි යේසුස් වහන්සේව හොයන්නේ උන්වහන්සේ ස්වාමීන් වහන්සේ ஆமென் නිසා. சொல்லுங்களேன். அவர் ආමෙන් எங்களுக்காய் කියමු. மரித்தார். උන්වහන්සේ අප වෙනුවෙන් මැරුණා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஆனாலும் නමුත් நாங்கள் அவரை தேடும் பொழுது අපි උන්වහන්සේව සොයන විට அவர் எங்களை குணமாக்குறார். උන්වහන්සේ අපව සුව කරනවා. ஆவிக்குரிய சுகம் மாத்திரமல்ல, ආත්මික සුවය පමණක් නොවේ. பிரியமான ரட்சிப்பு அங்கே ஒரு பெரிதான சுகம். ප්‍රේමවන්තයන ගැලවීම කියලා කියන්නේ මහත් වූ සුවයක්. அதே நேரத்திலே ඒ වගේම இன்னும் ஆவிக்குரிய சில வியாதிகளிலிருந்து நாங்கள் சுகமாகணும். තවත් ආත්මික සමහර රෝග වලින් අපි සුවපත් විය යුතුයි. நான் சொல்லுகிறது මම புரிகிறதா? කියන දේ පැහැදිලිද? ஆமென். ආමෙන්. அல்லது பொறாமை என்றது ஒரு ஆவிக்குரிய வியாதி. ඊර්ෂ්‍යාව කියලා කියන්නේ ආත්මික රෝගයක්. சண்டை என்பது ஒரு ஆவிக்குரிய வியாதி. දබර කියලා කියන්නේ ආත්මික රෝගයක්. எரிச்சல் என்பது ஒரு ஆவிக்குரிய வியாதி. වෛරය කියලා කියන්නේ ආත්මික රෝගයක්. ஆமென். ආමෙන්. ஆமென். ආමෙන්. இன்னைக்கு நான் உங்களை தள்ள போறேன் முன்னுக்கு. අද මම ඔබව ඉදිරියට තල්ලු කරන්න යනවා. ஆமென். ආමෙන්. நீங்க இருக்கிற இடம் ඔබ ඉන්න වූ ස්ථානය இயேசு சம்பாரிச்ச முழுமை அல்ல. යේසුස් වහන්සේ උපයාගත්තා වූ සම්පූර්ණත්වය නොවේ. போங்க முன்னுக்கு இன்னும் இருக்கு. ඔබ ඉදිරියට යන්න තව ஆமென் තිබෙනවා. சொல்லுங்களேன். I'm going to ආමෙන් push you කියමු. forward. අපි ඔබව ඉදිරියට තල්ලු ஆமென். කරනවා. ஆமென். ஆமென். இந்த பிரசங்க முடிவுல මේ දේශනාව අවසානයේ கர்த்தர் உங்கள் மனக்கண்களை திறப்பாராக. ස්වාමීන් වහන්සේ ඔබගේ ආත්මික ඇස් විවර කරන සේක්වා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. எத்தனை பேருக்கு புரிகிறது? කී දෙනෙකුට වැටහෙනවද? இயேசு எல்லாவற்றையும் உங்களுக்காக சம்பாதித்தார். යේසුස් වහන්සේ සියල්ලම ඔබ වෙනුවෙන් උපයාගත්තා. அதுக்காக நான் சொல்லல பிரச்சனை இல்ல, வியாதி இல்ல, பேய் இல்ல, எல்லாமே இருக்குது. ඒ නිසා මම කියන්නේ නෑ රෝගේ නෑ ප්‍රශ්න නෑ ඒ සියල්ලම තිබෙනවා. அதெல்லாம் இருக்கு. ඒ සියල්ල තිබෙනවා. ஆனா நான் ஜெயிக்கிறேன். නමුත් මම ජය ගන්නවා. இயேசு ஜெயித்தார். යේසුස් වහන්සේ ජය எல்லாமே ගත්තා. இருக்கு. සියල්ල තිබෙනවා. ஆனா நான் ஜெயிக்கிறேன். නමුත් මම ජය ගන්නවා. ஏன்னா இயேசு ஜெயித்தார். හේතුව යේසුස් වහන්සේ ජය ගත්තා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. இயேசு ஜெயித்த ஜெயத்தை යේසුස් වහන්සේ ජය ගත්තා වේ ජයග්‍රහණය. வருஷத்துக்கு ஒரு முறை குட் ஃப்ரைடே, மாசத்துக்கு ஒரு முறை கம்யூனியன்ல மாத்திரம் நாங்க ஞாபகப்படுத்துறது இல்ல, ஒவ்வொரு நொடி பொழுதும். අවුරුද්දට වතාවක් මහා සිකුරාදා දවසේවත් නැතිනම් මාසයකට දවසක් රාත්‍රී භෝජන මෙහෙදීවත් නොවේ අපි සෑම මොහොතකම සිහි කළ යුතුයි. ஹalleluya. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஒவ்வொரு நாளும் அந்த ரெவலேஷன்ல நாங்க வாழணும். සෑම දිනකම එළිදරව්ව තුල අපි ජීවත් වෙන්නට ඕනි. உங்களுக்கு உயர்வு வேணும்னா, நீங்க வேறொரு மட்டத்துல வாழணும்னா, ඔබට උසස්කමක් අවශ්‍යයි නම් වෙනත් වූ තලයක ඔබ வேறொரு ජීවත් විය යුතුයි නම් ஆவிக்குரிய மண்டலத்துல நீங்க வாழணும்னா, වෙනත් වූ ආත්මික තලයක් තුල ඔබ ජීවත් විය යුතුයි නම් you need revelation. ඔබට අවශ්‍යයි There හෙළිදරව්ව. is no elevation without revelation. உயர்வு இல்லை
உன்னதம் இல்லை. උසස් වීමක් නැහැ, හෙළිදරව්වක් නොමැතිව. ஒரு உன்னதமான ஒரு மண்டலம் இல்லை எங்களுக்கு வெளிப்பாடு இல்லாட்டி. ඒ උසස් වූ තලයක් ලබා ගන්නට බෑ අපිට හෙළිදරව්ව නොමැතිව. நான் சொல்லுகிறது புரிகிறதா? මම කියන දේ පැහැදිලිද? ஆமென். ආමෙන්. இன்னைக்கு நாங்க இயேசு பட்ட பாடுகளை உங்களுக்கு ஒவ்வொன்னா சொல்லலாம். අද අපි යේසුස් වහන්සේ වින්දාව හැම දුකක්ම එකින් එක කියන්න ஒவ்வொரு පුළුවන්. வசனங்களை சொல்லி அவர் கஷ்டப்பட்டார் பாடுபட்டார்னு சொல்லலாம். එක එක වචන කියලා උන්වහන්සේ දුක් වින්දා වේදනාව වින්දා කියලා කියන්න ஆனா පුළුවන්. உங்களுக்குள்ள பரிசுத்தாவியானவர் இல்லாட்டி නමුත් ඔබ තුල සුදාත්මයන්න් වහන්සේ නැතිනම් வெளிச்சம் இல்லை. ආලෝකේ නැහැ. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හalleluya. ஆமென். ආමෙන්. அந்த ரெவலேஷன் அந்த இயேசு மரித்தார் என்றது எரியாது. යේසුස් වහන්සේ මරුණා කියනවේ හෙළිදරව් අප තුල දැල් වෙන්නේ නැහැ. அவர் இயேசு மரிச்சாரா? அதான் எனக்கு தெரியும் மரிச்சாரு தான். යේසුස් වහන්සේ මරුණාද? ඔව් මම දන්නවා මරුණා කියලා. මරුණානේ. ඔව් මරුණානේ අපරාධේ. මන්නිසා මරුණා අපරාධේ. වැඩක් නෑ. මම ප්‍රයෝජනයක් ගන්නෑ. அவர் எனக்காக மரிச்சார், அநியாயம் ஏனென்றால் நான் அதை பிரயோஜனப்படுத்திக் මට දැවෙන්නේ கொள்ளவில்லை. නෑ. මට දැවීමක් නෑ. ஆத்மிக දැවීමක් නෑ. ஆமென். ஒரு ஆவிக்குரிய நெருப்பு எனக்குள்ள இல்ல. ආත්මික දැවීම මා තුල නැහැ. ஆமென். ආමෙන්. இயேசு பாடுபட்டது வேஸ்ட். යේසුස් වහන්සේගේ දුක් විඳීම අපතේයයි. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයනි. நீங்களும் நானும் அவர் பெற்ற சகல ஆசீர்வாதத்தையும் எடுத்துக்கொள்ளாவிட்டால் ඔබත් මමත් උන්වහන්සේගේ සියලු ඒ ආශිර්වාදයන් ලබා නොගත්තොත් எத்தனை பேருக்கு புரிகிறது? කී දිනකට වැටහෙනවද? ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දේවදරුවනි. இயேசு எங்களுடைய ஸ்தானத்தை எடுத்தார். යේසුස් වහන්සේ අපගේ ස්ථානය අරගත්තා. இயேசு அவருடைய ஸ்தானத்தை விட்டார். යේසුස් වහන්සේ උන්වහන්සේගේ ස්ථානය අතහැරියා. என்னுடைய ஸ்தானத்தை இயேசு எடுத்தார். මගේ ස්ථානය යේසුස් වහන්සේ අරගත්තා. நியாயப்பிரமாணம் என்னை குற்றம் சாட்டியது. ව්‍යවස්ථාව මම වැරදිකරුවෙක් බවට පත් කළා. நான் தண்டனைக்குரியவன். මම දඬුවමට යුතු කෙනෙක්. நான் நல்லவன் இல்ல. මම හොඳ කෙනෙක් நான் නොවේ. பாவி. මම පව්කාරයෙක්. நான் கொலை செய்யப்பட வேண்டும். මම මරණයට ලක්විය යුතුයි. இயேசு கிறிஸ்து යේසුස් වහන්සේ நியாயப்பிரமாணத்தின் தண்டனையை ඒ ව්‍යවස්ථාවේ දඬුවම அவர் மேல் எடுத்தார். උන්වහන්සේ අරගත්තා. ஆமென். ආමෙන්. இயேசு சொன்னார், යේසුස් වහන්සේ பிதாவே, කිව්වා, පියාණනි, அந்த தண்டனையை ඒ දඬුවම நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். මම බාර ගන්නම්. ஹalleluya. හalleluya. ஆமென். ආමෙන්. ඒ දඩේ මම ගෙවන්නම්. அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். දරුවව නිදහස් කරන්න. என் பிள்ளையை விடுதலையாக்குங்க. මාගේ දරුවව නිදහස් என்னுடைய කරන්න. பிள்ளையின் விடுதலையாக்குங்க. ஹalleluya. ஹalleluya. இன்றைக்கும் பிதாவின் வலது பரிசத்திலே இருந்து අදත් පියාණන් වහන්සේගේ දකුණු පස සිටිමින් இயேசு பரிந்து பேசுகிறார் என்றால், යේසුස් වහන්සේ මැදහත්කාරකම් කරනවා නම් இயேசு பரலோகத்திலே ஜெபிக்கிறதுக்கு அவசியமே இல்லை. இயேசு ஏன்னா அவர் கடவுள். යේසුස් වහන්සේ ස්වර්ග රාජ්‍ය යාඥා කරන්නට අවශ්‍ය නැහැ. හේතුව උන්වහන්සේ දෙවියන් அவர் වහන්සේ. பூலோகத்திலே ஜெபித்தார். ஏனென்றால் மாம்சமான கடவுள். උන්වහන්සේ මේ පොළොවේදී යාඥා කළා. හේතුව උන්වහන්සේ මාංශවත් වූ දෙවියන් වහන්සේව සිටින இப்போ නිසා. பரலோகத்துல என்ன செய்யறாருன்னா, දැන් උන්වහන්සේ ස්වර්ගයේ මොනවද කරන්නේ? அவருடைய இரத்தத்தை எடுத்துக்கொண்டு, උන්වහන්සේගේ ලේ අරගෙන பிதாவே, පියාණනි, என் மகனுக்காக நான் மரிச்சேன். මගේ දරුවා වෙනුවෙන් මම මැරුණා. ஹalleluya. ஹalleluya. மனம் இறங்குங்க. ඔබ වහන්සේ අනුකම්පා இரக்கம் කරන්න. பாராட்டுங்க. ඔබ වහන්සේ අනුකම්පා அவன் அழிஞ்சு කරන්න. போயிடக்கூடாது. ඔබ විනාශ නොවිය යුතුයි. ஹalleluya. ஹalleluya. அவன் கெட்டு போயிடக்கூடாது. ඔබ විනාශ නොවිය යුතුයි. அவன் வியாதியில விழுந்து போக கூடாது. ඔහු රෝගය තුල නොවැටී அவன் සිටිය යුතුයි. பிசாசின் பிடியினாலே சிக்கிர கூடாது. යක්ෂයාගේ ඒ දැල් වලට හසු නොවිය යුතුයි. பிரச்சனையில அவன் மூழ்கி போக கூடாது. ප්‍රශ්න තුල ඔහු නොගිලී සිටිය நான் යුතුයි. அவனுக்காய் இரத்தம் சிந்தினேன். මම ඔහු වෙනුවෙන් ලේ වැගිරුවා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. இன்னைக்கு யார் உங்களுக்காக பரிந்து பேசாட்டியோ, අද කවුරු ඔබ වෙනුවෙන් කතා නොකළත්, ஜெபிக்க வேண்டியவங்க உங்களுக்காக ஜெபிக்காட்டியோ, යාඥා කළ යුතු අය ඔබ වෙනුවෙන් යාඥා නොකළත්, பிரதான ஆசாரியர் උන්වහන්සේ අපේ උත්තම පූජකයාණන්. ஒரு கொஞ்சம் இருக்கு. பைபிள் சொல்லுது, බයිබලේ කියනවා நமக்கு ஒரு பிரதான ஆசாரியர் உண்டு. අපිට උත්තම පූජකයෙක් සිටිනවා. அல்ல யாருக்கு? කාටද? අපිට. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. அல்ல எனக்காக பிதாவின் முன்பாக நிக்கிற ஒரு ஆசாரி, මා වෙනුවෙන් පියාණන් වහන්සේ ඉදිරියේ සිටින උත්තම எனக்காய் பரிந்து පූජකයාණන්. பேசுகிற ஒரு ஆசாரி. මා වෙනුවෙන් කතා කරන උත්තම ஆமென் පූජකයාණන්. சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. யார் என்னை வெறுத்தாலும் என்னை வெறுக்காத ஒரு ஆசாரி, කවුරු මාව එපා කරත් මාව එපා නොකරන யார் என்னோடு ප්‍රධාන நிக்காவிட்டாலும் පූජකයාණන්. என்னோடு நிக்கிற ஒரு ஆசாரி, කවුරු මා සමග සිටියත් නැතත් මා සමග සිටිනා වූ அல்ல පූජකයාණන්. எனக்காக பரிந்து பேசுகிற ஒரு ஆசாரி, මා වෙනුවෙන් කතා කරන වූ எனக்காய் පූජකයාණන්. ரத்தம் சிந்தின ஒரு ஆசாரி. මා වෙනුවෙන් ලේ වැගිරුවා වේ පූජකයාණන්. அல்லேலூயா. அவர் என்னுடைய பிரதான ஆசாரி. උන්වහන්සේ මගේ උත්තම පූජකයා. ஒரு ஆசாரனுடைய வேலை என்னன்னா, ඒ පූජකයාගේ කාර්යය කුමක්ද? தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக நின்று දෙවියන් වහන්සේ සහ මනුෂ්‍ය අතරේ සිටිමින් சமாதானத்தை கொண்டு வருகிறவன் தான் ஆசாரியன். සමාදානය රැගෙන එන්න තමයි ඒ පූජකයා. பவுலடிகள் சொல்லுகிறார், පෞල්තුමා කියනවා as an ambassador of Christ, கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதியாக මම ක්‍රිස්තුස් වහන්සේගේ ස්ථානාධිපති தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று உங்களிடத்தில் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். දෙවියන් වහන්සේ ඉදිරියේම ඔබ මම සමගි කරනවා කියලා ඉල්ලනවා. ஹalleluya. හalleluya. இயேசு எங்கள் பிரதான ஆசாரியர். යේසුස් වහන්සේ
අපි උත්තම පූජකයා. பிரியமானவர்களே, ප්‍රේමවන්තයනි, இயேசு எல்லாவற்றையும் எனக்காக முடித்தார். යේසුස් වහන්සේ සියල්ල මා වෙනුවෙන් අවසන් කළා. ஆமென். Amen. Tetelestai. ටෙටරස්ටයි. Hallelujah. හලෙලූයා. Jesus paid it all. යේසුස් වහන්සේ සියල්ල ගෙව අවසන්. அவர் ஒன்றுமே விட்டு வைக்கல, උන්වහන්සේ කිසිවක් ඉතුරු කළේ නැහැ. எல்லாவற்றையும் கட்டி முடித்தார். උන්වහන්සේ සියලු ණය අවසන් කළා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. நான் யோசிச்சேன், මම කල්පනා யாராவது කරා. ஒரு புஃபேக்கு உங்களுக்கு பே பண்ணி இருந்தா කවුරු හරි කෙනෙක් ඔබට බුෆේ එකකට ගෙවලා තිබුණා නම් மெயின் மீல் சல்வேஷனை சாப்பிடுறோம். ප්‍රධානම Salvation. ආහාරය අපි ගැලවීම අනුභව කරනවා. ஆமென். மெயின் மீல் சல்வேஷன். ප්‍රධානම ආහාරය ගැලවීම. நான் சொல்லுகிறது விளங்குதா? මම කියන දේ පැහැදිලිද? மெயின் மீல் சல்வேஷன். ප්‍රධාන ආහාරය තමයි ගැලවීම. அங்க ஜூஸ் இருக்கிறது, ජූස් තිබෙනවා, காஃபி இருக்கிறது, කෝපි තිබෙනවා, டெசர்ட் இருக்கிறது. අතුරුපස තිබෙනවා. ஹalleluya. හලෙලූයා. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලෙලූයා. அங்கே பல வகைகள் இருக்கிறது, ඒ වගේම පළතුරු තිබෙනවා, எல்லாமே இருக்கிறது. සියල්ලම තිබෙනවා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. இது எல்லாவற்றுக்காகவும் தான் මේ සියල්ල වෙනුවෙන් තමයි பே பண்றோம். අපි ගෙවන්නේ. ஒரு முறை ஒரு கதையை நான் கேட்டேன். ඒක වතාවකදී මට එක எனக்கே ஆச்சரியமா කතාවක් இருந்துச்சு. දැනගන්න ලැබුණා. මට පුදුමයි. ஏன்னா ஃப்ளைட்ல ஒரு நாள் ஒருவர் வெளிநாடு போகும்படியாக முதல் முறையாக ஃப்ளைட்ல ஏறுகிறார். ගුවන් යානයක ප්‍රථම වතාවට යන පිණිස එක මගියෙක් නගිනවා. அதுக்கு பிறகு அவர் அங்கே போய் பெரிய லாங் ஜேர்னி போய் லேண்ட் ஆகிறது. දීර්ඝ ගමනකට පස්සේ ඔහු යන්න ඕනේ ඒ ස්ථානෙට. பல மணிச்சாலம் டிராவல் பண்ணுகிறார்கள். පැය ගණනාවක් ඔවුන් පියාසර කරනවා. அவர் இறங்கின உடனேயே බහැප්පු ගමන් அவரை ரிசீவ் பண்ண வந்தவங்க ඔහුව පිළිගන්නට ආපු අය அவரை கண்டு ஏன் இப்படி நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க, ඔහුව දැකලා ඇහුවා ඇයි ඔබ මේ වගේ දුර්වල වෙලා ඉන්නේ? சரியான பசி அப்படின்னாரு. ඔහු කිව්වා මට හරි බඩගිනි. அப்ப உங்களுக்கு ஃப்ளைட்ல சாப்பாடு கொடுக்கலையோ? ඇයි ඔබට ෆ්ලයිට් එකේ කෑම දුන්නේ නැද්ද? நான் தான் வேணான்னு சொல்லிட்டேனே. මම තමයි එපා කියලා කිව්වේ. கொஞ்சம் சந்தோஷமா தான் சிரிங்களே. ටිකක් සතුටින් hina වෙන්න. ஆ? என்னங்க கொஞ்சம் சந்தோஷமா தான் இருங்களே. ටිකක් සතුටින් ඉන්න. அவங்க எனக்கு கொடுத்தாங்க தான், ඔවුන් මට දුන්න තමයි. நான் தான் சும்மா எப்பா கிவி නාතා වේනාන சொன்னே. ஏனா போல வேணான்னு சொன்னா போக தான் இருக்குது. එපා කිව්වොත් යන්න තමයි තියෙන්නේ. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் இயேசு කියමු. எல்லாவற்றையும் கட்டி முடித்தார். යේසුස් වහන්සේ සියල්ල ගෙවා අවසන් කළා. நீங்களும் நானும் வெற்றியை வாழும்படியாக. ඔබත් මමත් ජයග්‍රාහීව ජීවත් වන පිණිස. இதுல இருக்க பிரச்சனை என்னன்னா, මේකේ තිබෙනා ගැටලුව எனக்கு මොකක්ද? ரெவலேஷன் இல்லாட்டி මට එළිදරව්වක් නැතිනම් நான் ஒரு சாதாரணமான குடிமகனாக நான் வாழ்வேன். සාමාන්‍ය පුරවැසියෙක් විදිහට මම ජීවත් වෙයි. I will accept whatever happens around me. எனக்கு சுத்தி வர என்னெல்லாம் நடக்குதோ ஓகே, நீயும் வா, நீயும் பரவாயில்ல, இந்த பிரச்சனையும் பரவாயில்ல, இந்த பேயும் பரவாயில்ல, இந்த டிங்கிரி பண்டாவும் பரவாயில்ல, அந்த சிசியாக்காவும் பரவாயில்ல, எல்லா பிரச்சனையும் பரவாயில்ல, இட்ஸ் ஓகே. මා වටේ සිදුවන හැම ප්‍රශ්නයක් දිහා බලලා මම එකඟ වෙලා කමක් නැහැ කියලා කියයි. ஆனா எனக்கு ரெவலேஷன் இருக்கும்னா, නමුත් මට හෙළිදරව්වක් තිබෙනවා නම් නෑ. சொல்லுங்க no, කියන්න I නෑ. disagree. මම ඒකට එකඟ වෙන්නේ நான் அதுக்கு නැහැ. இணங்குவதில்லை. මම ඒකට එකඟ වෙන්නේ இயேசு නැහැ. எனக்காய் மரித்தார். යේසුස් වහන්සේ ஏய் මා වෙනුවෙන් பிசாசே, මරුණා. යක්ෂයා உனக்கு அதிகாரம் இல்ல. ආධිපත්‍යයක් නැහැ. ஹalleluya. வியாதியே, ඒ රෝගය உனக்கு அதிகாரம் இல்ல. ඔබට ආධිපත්‍යයක් නැහැ. ஹalleluya. ஏ හලෙලූයා. ஆவிக்குரிய வியாதியே, මගේ ආත්මික රෝගය, பொறாமை என்ற வியாதியே, ඊර්ෂ්‍යාව කියන්නව சண்டை රෝගය, என்ற வியாதியே, සැකේ කියන්නව රෝගය, எரிச்சல் என்ற வியாதியே. වෛරය කියන්නව රෝගය. பாஸ்டர் இப்போதான் எங்களுக்கு தெரியும் இப்படி எல்லாம் வியாதி இருக்கு. எங்களுக்கு தெரியும் கொலஸ்டரோல், எங்களுக்கு தெரியும் சுகர், எங்களுக்கு தெரியும் பிரஷர். இந்த சொந்தக்காரங்களை தானே எங்களுக்கு தெரியும் இப்படியும் வியாதி இருக்கா. පාස්ටර් මේ වගේ රෝග තිබෙනවා කියලා අපි දන්නේ නැහැ. අපි දන්නේ කොලෙස්ටරෝල්, දියවැඩියාව සහ ප්‍රෙෂර්. நீங்க எல்லாம் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க. எனக்கு விளங்குது, நீங்க இன்னைக்கு வந்ததே அழுவதான். ඔයාලා දැවිලා ඉන්නේ අඬන්න. මට ඒක තේරෙනවා. கேளுங்க கேளுங்களேன் கொஞ்சம். அழதான் வந்தீங்களா? අඬන්න දාවේ. ஹalleluya. அழுங்க பரவாயில்ல, අඬන්න කමක් නැහැ. ஆனா கொண்டாட மறந்துடாதீங்க. නමුත් සමරන්න අමතක කරන්න ஆமென் එපා. சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හලෙලූයා. இயேசு 6 மணித்தியாலம் தான் சிலுவையில இருந்தார். යේසුස් වහන්සේ කුරුසියේ සිටියේ පැය 6ක් විතරයි. நித்திய நித்திய காலமாய் සදාකාලෙන් அவர் ராஜரீகம் செய்கிறார். උන්වහන්සේ රාජකම් කරනවා. அவர் ஆளுகை செய்கிறார். උන්වහන්සේ පාලනය කරනවා. 3.5 வருஷம் ஊழியம், අවුරුදු 3මාරක සේවය. 33.5 வருஷம் வயசு. අවුරුදු 33මාරක ආයුෂ ஆனால் කාලය. காலங்களிலும் නමුත් උන්වහන්සේ සදා කාලයටම நித்திய காலங்களிலும் සදා කාලයටම இயேசு ஜீவிக்கிறார். යේසුස් වහන්සේ ජීවමානයි. இயேசு ஆளுகை செய்கிறார். උන්වහන්සේ රාජකම් இயேசு කරනවා. உயிரோடு இருக்கிறார். උන්වහන්සේ ජීවමානව அவருக்கு සිටිනවා. முடிவில்லை. උන්වහන්සේට අවසානයක් அவருக்கு නැහැ. முடிவில்லை. උන්වහන්සේට කෙලවරක් නැහැ.
அதுல வாழ்றதுனா ரெவலேஷன் வேணும். ඒ තුල ජීවත් වීමට නම් අපිට අවශ්‍යයි හෙළිදරව්. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? මේ ලෝකේ මොකක්ද කියන්නේ? பிரச்சனை எங்களுக்கு கொடுத்துட்டு சொல்லுகிறது. ප්‍රශ්නේ අපිට දීලා කියනවා. ஓகே யூ அக்ரி வித் மீ, என்னோட இணைஞ்சுக்கோ. හරි මාත් එක්ක ඔබ එකඟ වෙන්න. ஏன்னா ரெண்டு பேர் ஒருமனப்பட்டா හේතුව දෙදෙනෙක් එක්සිත් වුණොත් அங்கே வல்லமை இருக்கு. ඒ ස්ථානයේ තිබෙනවා சொல்லுங்க බලය. பக்கத்துல பேர் ரெண்டு பேர் ஒருமனப்பட்டா ඔබ කියන්න දෙදෙනෙක් එක්සිත් වුණොත් there is power. එතන බලයක් තිබෙනවා. ஹalleluya. Hallelujah. அப்ப பிரச்சனை எங்களை பார்த்து என்ன சொல்லுகிறது? එහෙනම් ප්‍රශ්නේ මොකක්ද ஓகே කියන්නේ? என்னோட இணைஞ்சிக்கோ. හරி මාත් එක්ක ඔබ එකඟ நீ වෙන්න. ஆவிக்குரிய வியாதிக்காரனாவே வாழு. ඔබ ආත්මික රෝගාතුරයෙක් විදිහටම ජීවත් වෙන්න. ஹலோ ஆமென். ආමෙන්. தண்ணியில நனைஞ்சிருக்கிறான், වතුරේ ඔහු දෙමිලා තිබෙනවා. ஆனா வாழ்க்கை மாறல. නමුත් ජීවිතේ වෙනස් වෙලා නැහැ. நான் நினைக்கிறேன் யாரோட ஆண்டவர் பேசுறாரு. මම හිතනවා කවුරු හරි කෙනෙක් එක්ක දෙවියන් වහන්සේ நான் කතා சொல்லுகிறது කරනවා. புரிகிறதா? මම කියන දේ පැහැදිලිද? ஆமென். ආමෙන්. இயேசு மரித்தாரையானால் යේසුස් වහන්සේ මැරුණා නම් நான் ரட்சிக்கப்படுவதற்காக, මම ගැලවීම ලබන පිණිස ஆவிக்குரிய வெற்றிகளை நான் பெற்றுக்கொள்வதற்காக, ඒ ආත්මික ජයග්‍රහණයන් මම நான் ලබා ගන්න அவருடைய පිණිස சாயலாய் மாறுவதற்காக. මම උන්වහන්සේගේ ස්වරූපයට පත්වන පිණිස எத்தனை பேருக்கு தெரியுது நீங்க ரட்சிக்கப்பட்ட இயேசு மரிச்சது நீங்க ரட்சிக்கப்படுறது மாத்திரம் இல்ல, කී දෙනෙකුට තේරෙනවද යේසුස් වහන්සේ මැරුණේ ඔබගේ ගැලවීම උදෙසා පමණක් නොවේ. ஆவிக்குரிய வியாதியிலிருந்து சுகமாவது. ආත්මික රෝග වලින් සුවය ලබන எங்களுக்கு පිණිස இருந்த பெரிய வியாதி பாவம். අපිට තිබෙනා මහතු රෝගයක් ஐயோ, තමයි நாங்களும் පාපය. பாவம் செய்யறது இல்ல பாருங்க. අපි පව් කරන්නේ නැහැ. හලලුයා. எத்தனை பேருக்கு புரிகிறது? කී දෙනෙකුට වැටහෙනවද? ஆகையால் பிரியமானவர்களே, එනිසා ප්‍රේමවන්තයිනි இயேசு சம்பாதித்தது යේසුස් වහන්සේ උපයා ගත්තේ நான் ரட்சிக்கப்படுவதற்கு. මම ගැලවීම ලබන எசாயா පිණිස. சொல்லுகிறது, යெசாයා කියනවා எசாயா சொன்ன தீர்க்க தரிசனம் යெசாයාගේ අනාගත වාක්‍ය என்னுடைய ஆவிக்குரிய மீட்பு. මගේ ආත්මික මිදීම. 1 பேதுரு 2:23-24 மறுபடியும் பேதுரு அதை எழுதி சொல்லுகிறார். 1 පේතෘස් දෙවනි පරිච්ඡේදයේ 22-23 පේතෘස් නැවත වතාවක් ඒක ලියලා තිබෙනවා. උන්වහන්සේ කිසි පාපයක් නොකළසේක. උන්වහන්සේගේ මුඛයෙහි වංශාවක්ද සම්භවුනේත් නැත. උන්වහන්සේ නින්දා කරනු ලැබූ කල නින්දා නොකළසේක. වදවින්ද කල තර්ජන නොකර ධර්මිෂ්ඨ ලෙස විනිශ්චය කරන තනන් වහන්සේට කාරණය බාර දුන්සේක. අප පාපවලට නැසී ධර්මිෂ්ඨකමට ජීවත් වන පිණිස උන්වහන්සේම තමන්ගේ ශරීරයෙන් ගස පිටදී අපගේ පාපයන් ඉසුලූසේක. උන්වහන්සේගේ තුවාල වලින් නුඹලා සුව කරනු ලැබුවෝය. நாம் செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆமென். ஹalleluya. இயேசு என் பாவத்தை சிலுவையிலே சுமந்தார். යේසුස් වහන්සේ මගේ පාපය කුරුසියේදී அவருடைய ඉසුලුවා. தழும்புகளினாலே. උන්වහන්සේගේ තුවාල වලින්. இயேசுவின் தழும்புகளினாலேனா என்ன? යේසුස් වහන්සේගේ තුවාල වලින් කියලා කියන්නේ இயேசுவின் මොකක්ද? தழும்புகளினாலே நான் சுகமானேனா என்ன அர்த்தம்? යේසුස් වහන්සේගේ තුවාල වලින් මම සුවය ලැබුවා කියන එකේ තේරුම මොකක්ද? இயேசு தண்டனைப்பட்டார், යේසුස් වහන්සේ දඬුවම් ලැබුවා. நான் மீட்படேன். මම මිදීම ලබන පිණිස. ஆமென். ආමෙන්. இயேசுவின் தழும்புகளினாலே சுகமானேன் என்ன அர்த்தம்? යේසුස් වහන්සේගේ තුවාල වලින් සුවය තිබේ කියන එකේ තේරුම මොකක්ද? Jesus took the punishment යේසුස් වහන්සේ දඬුවම to ලබා set me ගත්තා. free. මාව නිදහස් කරන පිණිස. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. இயேசு தண்டிக்கப்பட்டார் යේසුස් වහන්සේ දඬුවම ලබා என்னை ගත්තා. மீட்டுக் கொள்ளும்படியாக. මාව නිදහස් කරන පිණිස. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලලුයා. ஆகையால் அவருடைய தழும்புகளினாலே சுகமானோம். එනිසා උන්වහන්සේගේ තුවාල වලින් අපට සුවය எங்களுக்கு තිබෙනවා. ஆவிக்குரிய சுகம் உண்டாயிற்று. අපට ආත්මික සුවය ලැබුණා. ஆதாம் ஆவியிலே செத்து போனான். ආදම් ආත්මිකව මරණයට පත් அவன் වුණා. அங்கே ஆண்டவருக்கு விரோதமாய் அவன் கிரியை செய்ததனாலே දෙවියන් වහන්සේට විරුද්ධව ඔහු ක්‍රියා කළ නිසා ஆதாமுடைய ஆத்துமா செத்து போச்சு. ආදම්ගේ ආත්මය මරණයට පත් වුණා. 4000 இயேசு வர 4000 வருஷத்துக்கு முன்பதாக යේසුස් වහන්සේ එන්න අවුරුදු 4000කට කලින් ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே ඒදන් උයනේදීම பிதா පියාණන් වහන්සේ சொல்லுகிறார், කියනවා ஸ்திரீயின் வித்து ස්ත්‍රීගේ බීජය உன் தலையை நசுக்கும். නුඹගේ හිස පොඩි කරයි. ஆமென். ආමෙන්. ஏதேனிலேயே ඒදන් උයනේදී பிதா இயேசுவை அனுப்புறதாகவும் පියාණන් වහන්සේ යේසුස් වහන්සේ වෙවන බවත් இயேசு அங்கே பிசாசை ஜெயிக்க போகிறதாகவும் යේසුස් වහන්සේ යක්ෂාව ජය ගන්නා බවත් ஆண்டவர் சொன்னார். පියාණන් වහන්සේ කිව්වා. ஆமென். ආමෙන්. அங்கே அவர்களுக்கு ஆட்டின் தோலை போத்தினார். උන්වහන්සේ උන්ට බැටළුවන්ගේ හම් පෙරෙව්වා. அந்த ஆட்டின் தோல் ඒ බැටළුවන්ගේ හම් இயேசுவுக்கு அடையாளம். යේසුස් වහන්සේට ලකුණා. ஒரு ஆடின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. එක බැටළුවෙකුගේ ලේ වගුරුණු ලැබ ஒரு තිබෙනවා. ஆட்டுடைய தோலை எடுக்கணும்னா அது சும்மா வராது. බැටළුවෙකුගේ හැම ගන්න නම් ඒක නිකන් එන්නේ அந்த නැහැ. ஆட்டை கொலை செய்ய ඒ வேண்டும். බැටළුවාව මරණට අවශ්‍යයි. ஏதேனிலேயே ඒදන් උයනේදී
වෙද්දී தேவன் පියාණන් ஒரு වහන්සේ ஆடை அடித்து ඒ බැටළු පැටවා அதின் මරා தோலினாலே அவர்கள் உடை செய்து ඒ போட்டார். හැමවලින් ඇඳුමක් කන්දලා උන්ට பிதா පෙරෙව්වා. இயேசுவை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். පියාණන් වහන්සේ යේසුස් වහන්සේ කුරුසියට බාර කළා. எங்களுடைய பாவம் අපගේ පාපය ஆமென் ආමෙන් அகற்றப்படும்படியா. පහවන පිණිස. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் කියමු. ஹalleluya. හලෙලූයා. அதாவது இயேசு எங்களுக்காக மரித்ததினாலே ඒ නිසා යේසුස් වහන්සේ අප වෙනුවෙන් මැරුණු නිසා எங்களுடைய ஆதாமுக்குள்ளே செத்து போன ஆவி, ඒ ආදම් තුල මරණයට පත් වුණා ආත්මය நரகத்துக்கு எழுதப்பட்ட ஆவி, ඒ මරණයට නියම කර ලැබුවා ආත්මය சாபம், பிசாசு, வியாதி, தரித்திரம் என்ற வியாதி ශාපය යක්ෂයා රෝගය සහ දිලිදුකම කියනවා ඒ රෝගයයි என் வாழ்க்கையை ஆண்டு கொண்டிருந்தது. මගේ ජීවිතේ කෙරෙහි අධිපතිකම් ஆனால் කරගෙන இயேசு තිබුණා. மரித்த உடனேயே නමුත් යේසුස් වහන්සේ මැරුණ ගමන් இயேசு எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடித்தார். යේසුස් වහන්සේ සියල්ල මා වෙනුවෙන් අවසන් කළා. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. ஹalleluya. හලෙලූයා. ராஜாவுடைய புள்ள රජතුමාගේ දරුවෙක්. சொல்லுங்க, நீங்க ராஜாவுடைய புள்ள. ඔබ කියන ඔබ රජ කෙනෙක්ගේ දරුවෙක්. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ராஜாவுடைய புள்ள கூஜாவா இருக்க முடியாது, அது ராஜ குட்டியா தான் இருக்கணும். රජ කෙනෙක්ගේ දරුවෙක් කියලා කියන්නේ රජ පැටවෙක්. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හලෙලූයා. ஹalleluya. ஹalleluya. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දේව දරුවෙනි. ஆண்டவர் ஆவிக்குரிய வெற்றியை எங்களுக்கு கொடுத்தார். ස්වාමීන් වහන්සේ ආත්මික ජයග්‍රහණය අපට දුන්නා. இன்றைக்கும் இயேசுவின் இரத்தம் எங்களுக்காக இருக்கிறது. අදත් යේසුස් වහන්සේගේ ලේ අප වෙනුවෙන් තිබෙනවා. பாவத்திலும் சாபத்திலிருந்து வெளியே வர, පාපෙන් ශාපෙන් නිදහස ලබා ගන්න. ஆவிக்குரிய வியாதிகள்ல இருந்து வெளியே வர. ආත්මික රෝගයෙන් නිදහස් වෙන්න. பாருங்க, ஆவிக்குரிய வியாதி බලන්න ආත්මික රෝගය உங்களை தேவனுடைய பரிபூரணத்துக்குள்ளே வாழ செய்யாது. දෙවියන් වහන්සේගේ සම්පූර්ණත්වයේ තුල ඔබව ජීවත් කරවන්නේ නැහැ. உதாரணமாக, උදාහරණයක් විදිහට உங்களுக்கு மன்னிக்க முடியாட்டி ඔබට සමාව දෙන්න බැරි නම් பேய் உங்க வீட்டுல ஆடும். යක්ෂ ඔබගේ ගෙදර නටයි. பவுல் சொல்றாரு, පවුල්තුමා කියනවා நான் மன்னித்தேன், මම සමාව දුන්නා. பிசாசு යක්ෂයා என்னிடத்திலே මා තුල இடம் பிடிக்காதபடியா. වාසි නොලබන පිණිස. ஆமென். ආමෙන්. ஆவிக்குரிய வியாதி ආත්මික රෝගය உங்களை சாபமா மாத்திரும். ඔබව ශාපයක් බවට පත් කරයි. நான் சொல்லுகிறது புரிகிறதா? ඔබ කියන දේ පැහැදිලිද? ரட்சிப்பு மாத்திரம் அல்ல, ගැලවීම පමණක් எனக்கு இருக்கிற නොවේ. எல்லா ஆவிக்குரிய வியாதிகளும் මට තිබෙන සියලු ආත්මික රෝග சுகமாகணும். සුවවිය යුතුයි. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හalleluya. ஆமென். ආමෙන්. அதுக்கு பதிலா ඒ වෙනුවෙන් கனி உண்டாகணும். ඵල ඇති වෙන්නට ඕනි. ආමෙන් කියන්නකෝ. ආමෙන් සොල්ලුවා. යේසුස් වහන්සේ ගිය සතියේ අපි මෙනෙක් කළා, උන්වහන්සේ ඵල බලාගෙන එනවා. ඵල. கடந்த வாரத்திலே நாங்கள் தியானித்தோம் அவர் கனியை எதிர்பார்த்து උන්වහන්සේ வருகிறார். අත්තිකා ගාවල්ල ශාප කරනවා. අනේ වැඩක් නෑ. அவர் அத்தி மரத்தை பார்த்து சபிச்சாரு. අත්තිමරෝ ඊශ්‍රායෙල්. අත්තික ගහකල කියන්නේ ඊශ්‍රායෙල්. 3.5 வருஷம் ஊழியம். අවුරුදු 3මාරක සේවය. கனி இல்லை. ඵල නැහැ. இலை மாத்திரம் இருக்குது. කොළ විතරක් තියෙනවා. இலை இருந்து என்னத்துக்கு? කොළ තිබිලා මොකටද? කොළ තියෙන්නේ මොකටද? මලවන්නද? නෑ, වැඩක් නෑ නේ කොළ කන්න. இலை மாத்திரம் இருந்தால் என்ன பிரயோஜனம்? ඇයි අපි හරක්ද? කියන්නකෝ. පලකෝ. கனிகள் எங்கே? ආමෙන්. ஆமென். හalleluya. ஹalleluya. පලකෝ. கனிகள் எங்கே? උන්වහන්සේ පලයි වහන්නේ. அவர் கனியை தான் தேடுகிறார். ஆமென். ஆமென். ආමෙන් சொல்லுங்களேன். ஆமென் කියමු. හalleluya. ஹalleluya. අපි පල දරන්නේ නැතිනම් நாங்கள் கனி கொடுக்காவிட்டால் යේසුස් වහන්සේට දර පලන්න වේවි. යේසුස් சொன்னார், கனி தராத மரத்தை நான் அகற்றுவேன். යේසුස් වහන්සේ කිව්වා ඵල නොදරන්නා වූ ගහ මම පහ කරනවා. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் කියමු. இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் நாங்க நினைக்கல பாஸ்டர், நாங்க வந்தது அழுந்து புலம்புறதுக்கு, இப்படி எல்லாம் சொல்லுவீங்க நாங்க நினைக்கவே இல்லையே. පාස්ටර් අපි ආවේ අඬලා වැළපෙන්න මෙහෙම කියයි කියලා අපි බලාපොරොත්තු பிரியமான වෙන්නේ. கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත இயேசு உங்களை கடனை கட்டினார்னா, යේසුස් වහන්සේ ඔබගේ ණය ගෙව්වා නම් கடனை கட்டினாருன்னு சொல்லிக்கிட்டு மாத்திரம் இருக்காம ණය ගෙව්වා කියලා විතරක් කියාගෙන ඉන්නේ නැතුව விடுதலையா வாழுங்க. නිදහසෙන් ජීවත් වෙන්න. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දේව දරුවෙනි. இயேசு எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து යේසුස් முடித்தார். වහන්සේ අපි වෙනුවෙන් සියල්ල ගෙව අවසන්. நாங்க வாழ்றோமா? අපි ජීවත් වෙනවද? ஏன் வாழல? ඇයි අපි ජීවත් I නොවෙන්නේ? don't have that revelation. මට ඒ හෙලිදරව්ව නැති නිසා. ஆமென். ஆமென். நான் அந்த ரெவலேஷன்ல இல்ல. ඒ හෙලිදරව්ව මා තුල නැහැ. அது நான் once in a while தான் அந்த ரெவலேஷனுக்குள்ள வாரது. இருந்து நின்று
මම ඉඳලා හිටලා තමයි ඒ හෙළිදරව් நான் තුල ஒவ்வொரு நாளும் அந்த ரெவலேஷன்ல வாழ்றது இல்ல. මම සෑම දවසකම හෙළිදරව් තුල ජීවත් இயேசு වෙන්නේ නැහැ. எனக்காக கடனை கட்டி முடித்தார். යේසුස් වහන්සේ මා වෙනුවෙන් ණය ගෙව්වා. நான் கடன்காரனா வாழ தேவையில்ல. මම ණයකරුවෙක් විදිහට ජීවත් වෙන්න අවශ්‍ය නැහැ. ஆமென். ආමෙන්. நான் விடுதலை பெற்றிருக்கிறேன். මම නිදහස ලබාගෙන තිබෙනවා. பாவத்தில இருந்து, පාපයෙන්, ஆவிக்குரிய வியாதிகள் இருந்து. ආත්මික රෝගවලින්. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. நான் விடுதலை பெற்றவன். මම නිදහස ලබාගෙන සිටිනවා. இயேசு கிறிஸ்து பாருங்க சிலுவையிலே சொல்றாரு, බලන්න යේසුස් වහන්සේ කුරුසියේදී කියනවා, பிதாவே පියාණනි இவர்களுக்கு மன்னியும், මොන්ට සමාව දෙන්න. இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார். ඔවුන් කරන දේ නොදැන කරන නිසා. யாரோட புள்ள நீங்க? ඔබ කාගේ දරුවෙක්ද? இயேசுடைய புள்ள. ඔබ යේසුස් වහන්සේගේ දරුවෙක්. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இயேசு ரத்தத்தினாலே நீங்க பிறந்திருக்கிறீங்க. යේසුස් වහන්සේගේ ලේ වලින් ඔබ උපත ලබා ஆமென் சொல்லுங்களேன். තිබෙනවා. ආමෙන් කියමු. இயேசு ரத்தத்தினாலே நீங்க பிறந்திருக்கிறீங்க. යේසුස් වහන්සේගේ ලේ වලින් ඔබ උපත ලබා நீங்க තිබෙනවා. இயேசுடைய புள்ள. ඔබ යේසුස් වහන්සේගේ දරුවෙක්. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் කියමු. ஆகையால் இன்னைக்கு நாங்கள் போராடுகிற பாவத்திலும் ඒ නිසා අද අපි පොරබඳන්නා වූ පාපයේ ஆவிக்குரிய வியாதிகளிலும் இருக்கு. ආත්මික රෝගවලින් කොර වෙච්චේවා, කුණු වෙච්චේවා, කැඩිච්චේවා, බිඳිච්චේවා වලින් එළියට එන්න. உடங்கி போன அழுகி போன உடைஞ்சு போன எல்லா காரியத்தில் இருந்தும் இன்னைக்கு வெளியே வாங்க. ஹalleluya சொல்லுங்களேன். ஹalleluya කියමු. ஹalleluya. ஹalleluya. இரண்டாவதாக දෙවනුව இயேசு எதை கட்டி முடித்தார்? යේසුස් වහන්සේ මොනවද ගෙවා අවසන් කළේ? ஆமென். ආමෙන්. மத்தேயு 8ஆம் அதிகாரத்துல මත්තේව් 8 වෙනි இயேசுடைய පරිච්ඡේදය. சீஷனாகிய லேவி, යේසුස් වහන්සේගේ ගෝලයෙක් වන්නා වූ ලෙවි. மத்தேயு என்ன சொல்றாருன்னா, මත්තේව් මොනවද කියන්නේ? இயேசு பாடுபட்டது යේසුස් වහන්සේ දුක් විඳේ எங்களை பிசாசின் ஆதிக்கத்திலிருந்து எங்களை விடுதலை செய்ய, යක්ෂයාගේ ආධිපත්‍යයෙන් අපව නිදහස් කරන පිණිස, எங்களை வியாதிகளிலிருந்து விடுதலை செய்ய. රෝගවලින් අපව නිදහස් කරන පිණිස. இதே சம்பவத்தை මේ සිදුවීම මොට இயேசு යේසුස් වහන්සේ பாடுபட்டது, දුක් විඳේ எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டது. අපගේ දුක් උන්වහන්සේ උසුලා ගත්තේ. எசாயா தீர்க்கதரிசி சொன்ன பிரகாரமாக යෙසායා අනාගත වක්සරු පැවසූ විදිහට பிசாசிலிருந்து எங்களை விடுவிக்கவும், යක්ෂයාගේ ආධිපත්‍යයෙන් අපව නිදහස් කරන්න, வியாதிகளிலிருந்து எங்களுக்கு சுகம் தரவும். රෝගවලින් අපව සුව කරන පිණිසත්. மத்தேயு 8:17 அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ம்ஹும். ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. මෙසේ වූයේ උන්වහන්සේම අපේ දුර්වලකම් ගත්සේක, අපේ රෝග උසුලා ගත්සේකයි අනාගත වක්තෘ වූ යෙසායා කරන කොටගෙන කියන ලද කාරණාව සම්පූර්ණ වන පිණිසය. ஹalleluya. හලලුයා. ஏன் ஆண்டவர் பிசாச துரத்தினாரு? ඇයි ස්වාමින් වහන්සේ යක්ෂයන් දුරු කළේ? ஏன் வியாதியை சுகமாக்குனாரு? ඇයි රෝගීන් සුවපත් කළේ? எசாயா தீர்க்க தரிசனம் சொன்னபடி යෙසායා අනාගත වාක්‍ය පැවසූ ලෙස அவர் எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டார். උන්වහන්සේ අපේ දුර්වලකම් ගත්සේක. அவர் எங்களுடைய மீறுதல்களை ஏற்றுக்கொண்டார். උන්වහන්සේ අපේ පිටුපෑම් උසුලා ගත්සේක. ஆமென். ආමෙන්. எத்தனை பேருக்கு புரிகிறது? කී දෙනෙකුට තේරෙනවද? ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලලුයා. ஆவிக்குரிய ரட்சிப்பு மாத்திரமல்ல, ආත්මික ගැලවීම පමණක් නොවේ, சரீர பிரகாரமான வியாதிகளும் இருந்தும் ශාරීරික රෝගවලිනුත් எங்களுக்கு சுகம் தர අපට සුවය දෙන්න இயேசு மரித்தார். යේසුස් වහන්සේ මැරුණා. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හලලුයා. பிசாசின் பிடியிலே இருந்து යක්ෂයාගේ ග්‍රහණය எங்களை விடுவிக்க අපව නිදහස් කරන්න இயேசு மரித்தார். යේසුස් වහන්සේ මැරුණා. ஹalleluya. හලලුයා. ஆமென். ආමෙන්. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ප්‍රේමවන්ත දෙවියන් இயேசு වෙනුවෙන්. மரித்தது යේසුස් වහන්සේ මැරුණේ உங்களுக்கு பிசாசிலிருந்து ஜெயம் தர. ඒ යක්ෂයාගේ ග්‍රහණයෙන් ඔබව නිදහස් කරන්න. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ආමෙන් කියමු. ஹalleluya. හලලුයා. அது ஒரு நாளுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும். එක දවසකට පමණක් නොවේ, සෑම දවසකදීම. ஆமென் சொல்லுங்களேன். ஒவ்வொரு நாளும் සෑම දවසකදීම நீங்களும் நானும் மீட்படைய ඔබත් මමත් මිදීම ලබන්න இயேசு சிலுவையிலே යේසුස් වහන්සේ කුරුසියේ ஜெயம் பெற்றார். ජය ලබා கொலோசியர் ගත්තා. 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது. කොලොස්සි දෙවනි පරිච්ඡේදයේ 14 වෙනි පදය කියනවා. 14:15 14:15 அவர் வெளியரங்கமாக උන්වහන්සේ ප්‍රසිද්ධියේ சகல துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் සියලු අධිපතීන් සහ බලයන් ஜெயித்தார். ජය ගත්තා. நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமாய் கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆமென். ආමෙන්. අපට එදිරිව තිබුණා වූ නියෝගවල ලියවිල්ල මකා දමා ඒක කුරුසේ ඇනගසා අහක් කළසේක. උන්වහන්සේ තමන් කෙරෙන් අධිපතීන්ද බලය ලත්තන්ද පහකොට
ප්‍රසිද්ධය නොවුන් දක්වා කුරුසිය කරන කොටගෙන ඔවුන්ගෙන් ජයගත් බව ප්‍රකාශ කළසේක. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. சிலுவை කුරුසිය வெற்றியின் சின்னம். ඒ ජයග්‍රහණයේ இந்த සංකේතය. உலகத்துக்கு அது ஒரு மரண தண்டனை. කුරුසිය කියලා කියන්නේ මේ ලෝකෙට ඒක මරණ දඬුවම. ரோமர்களுக்கு அது ஒரு மரண தண்டனை. රෝමවරුන්ට ඒක මරණ දඬුවම. ஆனால் எங்களுக்கோ නමුත් අපිට வெற்றியின் சின்னம். ඒක ජයග්‍රහණයේ கரங்களை தட்டி සංකේතය. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க අපි பார்க்கலாம். ආත්මල සම්පෙන් දෙවියන් இயேசு වහන්සේට பிசாசை ප්‍රශංසා ஜெயித்தார். කරමු. යේසුස් වහන්සේ යක්ෂයන් இயேசு ජයගත්තා. பிசாசை ஜெயித்தார். යේසුස් වහන්සේ යක්ෂයාව ජයගත්තා. இயேசு ஜெயித்ததுனால යේසුස් වහන්සේ ජයගත් නිසා நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஜெயிக்கணும். ඔබත් සෑම දවසකදීම ජයගත යුතුයි. ආමෙන්. ආමෙන්. हालेलुया. हालेलुया. හැම දවසම ඩවුන්ලෝඩ් කරලා ඇප්ලයි කරන්න. ආමෙන්. හැම දවසම මතක් කරගන්න. ස්වාමින් වහන්සේ මට යක්ෂයාගෙන් ජය දුන්නා. ඒ නිසා යක්ෂයා ඵලයක්. எல்லா நாளும் நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்க, இயேசு சிலுவை, இயேசு பிசாசை ஜெயித்தார், அதனாலே நானும் ஜெயிப்பேன் என்று. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் කියමු. பிசாசு என்னை கட்டி வைக்காது. යක්ෂයාට බෑ මාව බැඳ තමා பிசாசு என்னை சிறைச்சாலைக்குள்ள வைக்க முடியாது. යක්ෂයාට බෑ මාව සිරගත කරන්න. பிசாசுக்கு என்னைய முடியாது பயமுறுத்தி வைக்கிறது. යක්ෂයාට බෑ මාව බය ගන්නවලා තියන්න. ஆமென். ආමෙන්. இயேசு ஜெயித்தார். යේසුස් වහන්සේ ජයගත්තා, நானும் ஜெயிப்பேன். මම ජය ගන්නෙමි. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. ஹalleluya. ஹalleluya. ஏன்னா என் அப்பா கையில தான் எல்லாமே இருக்கு. හේතුව සියල්ල තිබෙන්නේ මගේ තාත්තගේ அவர் අත්වල. வெளியரங்கமாக்கினார். ඔව් ප්‍රසිද්ධ කළා. எல்லாருக்கும் முன்னால සියල්ලන් ඉදිරියේ பிசாசின் அதிகாரத்தை உருந்து கொண்டார். යක්ෂයාගේ ආධිපත්‍ය උන්වහන්සේ පැහැරගත්තා. ஆமென். ආමෙන්. அவர் ஜெயம் முழக்கம் விட்டார். උන්වහන්සේ ප්‍රීති ഘോഷා නැගුවා. இன்றைக்கு எந்த பிசாசு உங்களை துன்புறுத்தினாலும் අද කොයි යක්ෂයා ඔබව වේදනාවට පත් කළත් உங்களுக்கு வெற்றி இருக்கு. ඔබට ජයග්‍රහණය තිබෙනවා. நீங்க இப்படி வாழ தேவையில்ல. ඔබ මේ ආකාරයෙන් ජීවත් වෙන්න අවශ්‍ය ආමෙන් නැහැ. சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. சிலர் சொல்லுவாங்க பாஸ்டர் අපි මේ ගේ මාරු කරන්න හේතුව මේ ගේට ආපු වෙලාවෙන් නම් මේ අපිට හරි ගියම නෑනේ பாஸ்டர். சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நாங்க வீட மாத்துறதுக்கு நினைச்சிருக்கிறோம், ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லாமே தவறா இருக்கிறது. ඒ ගෙදර ඉන්න යකත් එක්ක ඔයගොල්ලෝ ජීවත් වෙලා තියෙනවා. ඒක තමයි ඇත්ත. இந்த வீட்ல இருக்கிற பிசாசோட நீங்க வாழ்ந்து இருக்கிறீங்க, அதுதான் உண்மை. ஹலோ ஆமென் ஹalleluya. Hallelujah. நீங்க என்ன சொல்லி இருக்கணும்? ඔයාලා මොනවද කියන්නට අවශ්‍යව තිබුණේ? ஆமென் ආමෙන්. ஹalleluya. හalleluya. நான் கால் வைக்கிற இடம் මම පාතබන්නව ස්ථානය கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். ස්වාමින් වහන්සේ මට දී තිබෙනවා. இயேசு ஜெயிச்சாரு. යේසුස් වහන්සේ ජයගත්තා. ஆமென். ආමෙන්. அந்த குப்பி தொங்குறதெல்லாம் புதைச்சிருக்கிற எல்லாத்தையும் தூக்கி வீசி போட்டு එල්ලෙනව කුප්පි සහ වල දාලා තිබෙනව සියල්ල இயேசுவின் ரத்தத்தை அப்ளை பண்ணி යේසුස් වහන්සේගේ රුධිරයෙන් இயேசு වහලා ஜெயித்தார். යේසුස් වහන්සේ ජයගත්තා. நானும் ஜெயிப்பேன். මමත් ජය ගන්නවා. ஹalleluya. இப்பதான் Hallelujah. உங்களுக்கு எனர்ஜியே வந்திருக்கு பாருங்க. ஆமென். ஆமென். ஹalleluya. Hallelujah. ஆகிய பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, එනිසා ප්‍රේමවන්ත දේවදරුවනි, ஆண்டவர் சம்பாரிச்சார்னா நாங்க அனுபவிக்கணும். ස්වාමින් වහන්සේ උපයා ගත්තා නම් අපි ඒක භුක්ති විඳින්න அப்படி ඕනි. இல்லாவிட்டால் வேலை இல்ல. එහෙම නැත්නම් ඒකෙන් වැඩක් නැහැ. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் எத்தனையோ කියමු. அப்பமார் சம்பாரிச்சத புள்ளங்க நாசமாக்குறாங்க. ගොඩාක් තාත්තලා හම්බ කරපු දේවල් දරුවන් නාස්ති කරනවා. பயன்படுத்துறது இல்ல. ඔවුන් පාවිච්චි කරගන්නේ නැහැ. நான் சொல்லுகிறது මම புரிகிறதா? කියන දේ පැහැදිලිද? தாத்தலா வஸ்து ரஸ் கர்றோம் நவ නැති කරනවා. අප්පා මාර්ග සොත්තු සේකරිකරාங்க පිල්ලෙගල අද වීණා ඒක ප්‍රයෝජනේ කරගන්නේ அது නැහැ. பிரயோஜனப்படுத்திக் අපි கொள்வதில்லை. නාස්තිකාරයෝ වෙන්න එපා. நாங்களும் அதை வீணாக்குகிறவர்களா යේසුස් இருக்க වහන්සේගේ வேண்டாம். ලේ අපි නාස්ති කරන්න එපා. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நாங்கள் வீணாக்க ඒ வேண்டாம். පූජාව නාස්ති කරන්න එපா. அந்த பலியை நாங்கள் வீணாக்க வேண்டாம். பிரயோஜன කරගන්න. நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். ஆமென். ஆமென். இன்றைக்கும் அந்த இரத்தம் நன்மையை பேசுது. අදත් ඒ රුධිරේ අප වෙනුවෙන් යහපත කතා කරනවා. ஆமென் சொல்லுங்களே. ஆமென் කියමු. ஆகையால இன்னைக்கு நீங்க பிசாசை பார்த்து சொல்லணும். එනිසා අද ඔබ යක්ෂයා දිහා බලලා කියන්න உனக்கு எந்த අවශ්‍යයි. அதிகாரமும் இல்ல. නුඹට කිසිම බලයක් නැහැ. என் நிம்மதியை கெடுக்க, මගේ සනසීම නැති என் කරන්න. சந்தோஷத்தை பிடுங்க. මගේ සතුට උදුරා ගන්න. எனக்கு உபத்திரவத்தை கொண்டு வர මට පීඩාවන් ගෙන දෙන්න. உனக்கு அதிகாரம் இல்ல. නුඹට බලයක් නැහැ. ஹalleluya. ஹalleluya. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே බැටළු පැටවන්නන්ගේ ලේ වලින් நான் உன்னை ஜெயிக்கிறேன். මම නුඹව ජය ගන්නවා. இயேசு ஜெயித்தார். යේසුස් වහන්සේ ජය ගත්තා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. வெளிப்படுத்தல் புத்தகம் சொல்லுகிறது, එලිදරව් පොත කියනවා. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் බැටළු පැටවන්නන්ගේ ලේ වලින් தங்களுடைய சாட்சியின் வசனத்தினாலும் තමන්ගේ සාක්ෂියේ වචන වලින් பிசாசை ஜெயித்தார்கள். යක්ෂයන්ව උන් ජය ගත්තා. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. வெளிப்படுத்தல் 12 அதிகாரம் 11. ඔව්හු බැටළු පැටවන්නන්ගේ ලේ නිසාද තමුන්ගේ සාක්ෂියේ වචනය නිසාද ඔහුගෙන් ජයගත්තෝය. ආමෙන්. ඔහු මරණය විඳින තරමට පවා තමුන්ගේ ජීවිතයට ප්‍රේම නොකර සිටියෝය. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும்
தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். Hallelujah. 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 They have conquered him by the blood of the lamb. Amen. Amen. பிசாசை இயேசு இரத்தத்தினாலே ஜெயித்தார்கள். உன் யக்ஷயாව බැටළු පැටවන්නන්ගේ ලේවලින් ජයගත්තා. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஆகையால இன்றைக்கு பிசாசு உங்களுக்கு சொல்லுகிற செய்தியோடு நீங்க இணங்கி போறீங்களா? එනිසා අද යක්ෂයා ඔබට දෙන්නා පණිවිඩයට ඔබ එකඟ වෙනවද? உங்களை முறுத்துற பயமுறுத்தர்களுக்கு ஓகே ஐ சரண்டர் ஆல்னு சொல்றீங்களா? ඔබ බය ගන්නවන්නා වූ දේවල් වලට හරි මම යටත් වෙනවා කියලා ඔබ කියනවද? இல்லாட்டி தாவீது போல ஏ கோலியாத்தே එහෙම නැතිනම් දාවිත් වගේ ගෝලියාත් நீ பட்டயத்தோட வார ඔබ කඩුවත් එක්ක එනවා. நான் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே வர்றேன். මම සේනාවල ස්වාමින් වහන්සේගේ නාමයෙන් එනවා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. Hallelujah. இன்னைக்கு ஆண்டவருடைய வல்லமையினால் நாங்கள் வர போகிறோமா? ස්වාමින් වහන්සේගේ බලයෙන් අපි එන්න යනවද? ஹalleluya. இயேசுவின் இரத்தத்தினாலே நாங்கள் ஜெயிக்க போகிறோமா? යේසුස් වහන්සේගේ ලේවලින් අපි ජය ගන්න යනවද? இல்லாவிட்டால் නැතිනම් நாங்கள் பிசாசோடு இணங்கி போக අපි போகிறோம். යක්ෂයාත් එක්ක එකඟ වෙන්න යනවද? இயேசு ஜெயித்தார். යේසුස් වහන්සේ ජය ගත්තා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. அடுத்ததாக ඊළඟට வியாதிகளிலிருந்து இயேசு சுகம் தரும்படியாக இயேசு பாடுபட்டார். රෝගවලින් යේසුස් වහන්සේ අපව සුවපත් කරන පිණිස උන්වහන්සේ දුක් විඳා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. எங்களுக்கு வியாதி இருக்கிறது உண்மைதான். අපේ රෝගයන් තිබෙන බව ඇත්ත. ஆனா නමුත් நாங்க எந்த நாளும் நினைவு கூறணும், අපි හැමදාම සිහිපත් எந்த කරන්න நாளும் ඕනේ. சிலுவையில பெற்ற வெற்றியை எங்க வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளணும். හැමදාම කුරුසියේදී ලබා ගත්තා වූ ජයග්‍රහණය අපේ ජීවිතවලට අරගන්නට අවශ්‍යයි. நான் வியாதியஸ்தனாய் வாழ்வதில்லை. මම රෝගියෙක් විදියට ජීවත් වෙන්නේ නැහැ. ஆமென். ආමෙන්. இயேசு எனக்காக அடிக்கப்பட்டார். යේසුස් වහන්සේ මා වෙනුවෙන් දඬුවම වින්දා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. வியாதி என்னை கொலை செய்யாது. රෝගයට බෑ මාව මරන්න. வியாதி என்னை அழித்து போடாது. රෝගයට බෑ මාව විනාශ இயேசு කරන්න. எனக்காய் பாடுபட்டார். යේසුස් වහන්සේ මා වෙනුවෙන් දුක් என் විඳා. வியாதிகளை சுமந்தார். මාගේ රෝගේ උන්වහන්සේ என் ඉස්සුලුවා. துக்கங்களை சுமந்தார். මාගේ දුක උන්වහන්සේ ඉස්සුලුවා. ஆமென். ආමෙන්. அவர் தழும்புகளினாலே උන්වහන්සේගේ තුවාල වලින් நான் சுகமானேன். මම සුව වුණා. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. ஒவ்வொரு நாளும் இத நாங்க நினைக்கணும். සෑම දිනකම මේ දේ අපි සිහි කරන්නට இதை අවශ්‍යයි. விசுவாசிக்கணும். මේ දේ විශ්වාස කළ යුතුයි. இதை பேசணும். මේ දේ කතා කළ යුතුයි. ஆமென் சொல்லுங்க. ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. ஆமென் சொல்லுங்களே. ආමෙන් பவுல் කියමු. சொல்றார் நான் விசுவாசித்தேன் පවුල් තුමා කියන මම විශ්වාස කළා. ஆகையால் பேசினேன். ඒ නිසා කතා කළා. ஆமென். ආමෙන්. அடுத்ததாக ඊළඟට உங்களுக்கு வந்த இன்னொரு ஆசீர்வாதம் ඔබට ලැබුණා තවත් ආශිර්වාදයක්. பொருளாதார ஆசீர்வாதம். ආර්ථික ආශිර්වාදය. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. நான் சொல்றேன் மறக்கவும் பணத்துக்காக இயேசு இல்ல. මම නැවතත් කියන්න මුදල් නිසා නොවේ දෙවියන් වහන්සේ. ஆமென். ஆமென். ரட்சிப்புக்காக இயேசு. ගැලවීම නිසායි ස්වාමින් වහන්සේ. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஆனா அந்த பேக்கேஜ்ல නමුත් ඒ පැකේජ් එක ඇතුලේ உங்கள் செழிப்பு இருக்கு. ඔබගේ සපලත්වයක් තිබෙනවා. ஆமென். ආමෙන්. மரத்திலே தொங்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். ගසක එල්ලනු ලැබූ සියල්ලන්ම ශාපලත්යයි. இயேசு தாமே நமக்காய் சாபமானதினாலே යේසුස් වහන්සේ අප නිසා ශාපයක් වුණ නිසා ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ආබ්‍රහම්ගේ ආශිර්වාදයන් உங்கள் மேல் வந்தது. ඔබට ලැබුණා. நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்ன? මම ඔබගෙන් අහනම් ඔබ උත්තර දෙන්න ආබ්‍රහම්ගේ ආශිර්වාද කියන්නේ මොනවද? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ஆபிரகாமின் ஆசீர்வாதம்? 7 ஆசீர்வாதங்களை கொடுத்தாரு. ආබ්‍රහම්ට ආශිර්වාදයන් 7ක් දුන්නා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஆண்டவர் 7 ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு. ස්වාමින් වහන්සේ ආබ්‍රහම්ට ආශිර්වාදයන් 7ක් දුන්නා. ஆமென். ආමෙන්. இதிலே මේ තුල ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ආත්මික ආශිර්වාද, சரீர பிரகாரமான ஆசீர்வாதம், ශාරීරික ආශිර්වාද, பொருளாதார ஆசீர்வாதம். ආර්ථික ආශිර්වාද. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அவன் விசுவாசத்துல வல்லவனாய் மாறினான். ආත්මික ආශිර්වාදය තමයි ඔහු ඇදහිල්ලේ වීරයෙක් බවට පත් වුණා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. சரீர பிரகாரமான ஆசீர்வாதம் ශාරීරික ආශිර්වාදය ஈசாக்கு. ඊසාක්. ஆமென். ආමෙන්. ஹalleluya. හalleluya. பொருளாதார ஆசீர்வாதம் ආර්ථික ආශිර්වාදය பூமி அவனுடைய சம்பத்தை கொள்ள முடியவில்லை. පොළවට ඔහුගේ වස්තුව දරා ගන්න බැරි වුණා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. ஆண்டவர் 7 ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ස්වාමීන් වහන්සේ ආබ්‍රහම්ට ආශිර්වාදයන් 7ක් ලබා දුන්නා. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஆகையாலே இன்றைக்கு நாங்கள் சாபத்திலே வாழ தேவையில்லை. ඒ නිසා අද අපි ශාපය තුල ජීවත් වෙන්න අවශ්‍ය பொருளாதார නැහැ. சாபம் ආර්ථික ශාපය நாங்கள் வாழ தேவையில்லை. අපි ඒ තුල ජීවත් වෙන්න අවශ්‍ය නැහැ. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. எங்களுக்கு ரெவலேஷன் இருக்குன்னா අපිට එළිදරව්වක් තිබෙනවා නම් நாங்கள் செழிப்பாய் இருக்கலாம். අපිට පුළුවන් සඵලවත්ව ජීවත් වෙන්න. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. හalleluya. ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. அது எப்படி நீங்க மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு உங்களுடைய பொருளாதாரம் ரட்சிக்கப்படாம போச்சு? ඒ කොහොමද ඔබ පමණක් ගැලවීම ලැබලා ඔබගේ ආර්ථිකය ගැලවීම නොලැබුවේ? ஏங்க கேலவில கியே. அது எப்படி ரட்சிக்கப்படாமல் போனது? ஹலோ
ஆமென் சொல்லுங்களேன். ආමෙන් කියමු. ஹalleluya. ஆமென். நாங்கள் பொருளாதாரத்திலும் நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க අපි ආර්ථිකයෙන් ආශිර්වාදමත්ව සිටින්න இயேசு எங்களுக்காக மரித்தார். යේසුස් වහන්සේ අපි වෙනුවෙන් මැරුණා. ஆமென். ஆமென். நான் மறுபடியும் சொல்றேன். මම නැවතත් කියන්නම්. பணத்துக்காக இயேசு இல்ல. මුදල් නිසා නොවේ யாரும் ස්වාමීන් பணத்துக்காக වහන්සේ. இயேசுவை பின்பற்றவே கூடாது. කවුරුත් මුදල් නිසා යේසුස් වහන්සේව අනුගමනය කරන්න එපා. ஒரு நாளும் கிடைக்காது. කවදාවත් ඒක ලැබෙන්නේ නැහැ. ஆமென். ஒரு நாளும் கிடைக்காது. කවදාවත්ම ஆனா ලැබෙන්නේ නැහැ. எப்பொழுது இயேசுவை நீங்கள் கடவுளா பார்க்கறீங்களோ, නමුත් කොයි මොහොතේදී ඔබ எப்பொழுது දෙවියන් இயேசு වහන්සේ எனக்காய் மரித்தார், යේසුස් වහන්සේ දෙවියන් වහන්සේ ලෙස දකින්නේ என்னுடைய යේසුස් ஸ்தானத்தை වහන්සේ මාව எடுத்தார். මැරුණා. උන්වහන්සේ මගේ ස්ථානය අරගත්තා. எனக்காய் சாபமானார். මා වෙනුවෙන් ශාපයක් වුණා. அப்பொழுது එවිට ஆசீர்வாதம் உங்களை துரத்தி வரும். ඒ ආශිර්වාදය ඔබව ලුහු බඳිමින් එයි. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? කී දෙනෙක් ආමෙන් කියනවද? எல்லாரும் எழுந்து நிக்கலாம். අපි හැමෝම නැගිටිමු. Thank you Father.